ரேஸ் பயிற்சி நிறுவனத்தின் 14வது கிளை திறப்பு விழா நடைபெற்றது. அதிக அளவில் வங்கிகள் மற்றும் அரசு துறைகளில் வேலை வாய்ப்பினை தேர்வு எழுதி அதன் மூலம் பங்கு கொள்ள செய்த சென்னை ரேஸ் பயிற்சி நிறுவனத்தின் 14வது கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழா பாளையங்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள பாஸ்போர்ட் ஆபீஸ் எதிரில் வைத்து நடைபெற்றது. விழாவில் சென்னை ரேஸ் பயிற்சி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர்கள் பரத் சீமான், மதன் சீமான் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். சிறப்பு விருந்தினர்களாக நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தீப் நந்தூரி, நெல்லை மாநகர சட்டம் ஒழுங்கு காவல் துணை ஆணையாளர் சுகுணா சிங், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தர் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கிளையினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் செந்தூர் அகாடமி நிர்வாக பங்குதாரர் மணிசங்கர், அகாடமிக் மற்றும் டெக்னாலஜி இயக்குனர் மகாராஜன், முருகன் உட்பட மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.